காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கார்விங் ப்ரோ சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேர்ந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். மர சம்மந்தப்பட்ட வேலை என்னென்னு வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற டிசைன் வந்து சோஃபா டிசைன் அடிச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து ஒரு சோஃபாவுக்கு உள்ளது டிசைன். இன்னொன்று வந்து 3 டிசைன் வரும் இதே மாதிரி அடுக்கில். அது வந்து பெரிய சோஃபா. அடுத்த வீடியோவில் இதே மாதிரி 2 பலகா வரும். அதை அடித்ததுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.